வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம ஒரு வேங்கை வாசலில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். தினமும் எல்லோரும் காலையில் ஈவினிங் 2 வேளையிலையும் வாக்கிங் போகிறதுக்கு மிகப்பெரிய சூப்பராக ஒரு பிரிட்ஜ் மாரி ஒரு சூப்பர் பாத்து இதே மாதிரி பாருங்கள், சிமெண்ட்டில் அழகாக கட்டி பேவிங் பிளாக்லாம் போட்டு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய கிரிக்கெட் கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட 3 கிரவுண்டு, 3 டீம் விளையாடுற அளவுக்கு. ரைட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வாக்கிங் போகிறதுல ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். ரொம்ப இயற்கையாக எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி போய்கிட்டே இருக்கோங்க. கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் சொல்கிறாங்க, அளந்து பார்த்தா தான் தெரியும். பார்த்திங்களா, ஒரு அழகான தாழ்வான மரம். ஜாக்கிங்கும் போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடம் ரொம்ப அருமையான இடம்.